ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விரல் நுனியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு. இது எப்போது முட்டையை வச்சு பண்ண போகிறது எக் பணியாரம். இது பண்ணுறதுக்கு ஒரு 3 முட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரக பொடி கொஞ்சம் உப்பு தேவையான அளவு. அடுத்து பொடியாக நறுக்குனா வெங்காயம், தக்காளி பழம். இதில் கேரட் துருவியும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் மிளகா ஆட் பண்ணாதீங்க, அப்போது சவைக்கும் போது நல்லா இருக்காது சாப்பிட. அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் பாலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவை கரைச்சி இதோட ஆட் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பணியார சட்டி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நெய்யை ஊற்றிட்டு இதை கொஞ்சம் கேப் விட்டு ஊற்றுங்க. ஏன்னா முட்டை நல்லா பொஸ்ஸுன்னு வரும். அப்போ நல்லா இராது இது பண்ணி போடையில. ரொம்ப முட்டை ஊற்றுனீங்கன்னா வெளியில் செதறி வரும். இந்த மாதிரி வச்சு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக திருப்பி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான எக் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு சாஸ் புதினா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.